பேர்த்துக்கு விக்கல் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக ஏற்பட்டுகிட்டே இருக்கும். அதாவது சாப்பிட்டாலும் தண்ணி குடித்தாலும் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விக்கல் வந்துகிட்டே இருக்கும். ஸோ 3 நாடிகளை, அதாவது வாதம், பித்தம், கபம், இந்த 3 நாடிகளில் ஏதோ ஒரு நாடி பீக்குக்கு போகிறங்காட்டி மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா விக்கல் வந்து தொடர்ச்சியாக இருக்கும். என்ன பண்ணாலுமே அவங்களுக்கு விக்கல் நிற்காது. ஸோ இந்த 3 நாடியில் எந்த நாடியோட பீக்னஸ் அதிகமாக இருக்குதுன்னு பார்க்கும்போது கபநாடி. கபநாடி நம்மளோட உடம்புல வந்து பார்த்திங்கன்னா பீக்கில் இருக்குது. ஸோ கபத்தோட தன்மை நம்ம உடலில் வந்து அளவுக்கு அதிகமாக கூடிருச்சுன்னு அர்த்தம். ஸோ இந்த டைமில் நம்ம அதை குறைப்பதற்கான அல்லது அதை வந்து பார்த்திங்கன்னா நியூட்ரல் பண்ணுறதுக்கான ட்ரீட்மெண்ட் என்னவோ அதை நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடணும். அதற்கு தேவையான உணவு பழக்கத்தையும் மாற்றிக்கணும். நன்றி.